வருது பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு இதுதான் அல்லப்பி போட் ஹவுஸ். நிறைய போட் ஹவுஸ் நின்றுட்டே இருந்துச்சு. அப்படியே நம்ம போட்டுக்குள்ளே போனோன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஒரு ஹால் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து எல்லாமே இருந்துச்சு. அப்படியே போனோன்னா 2 பெட்ரூம் வந்துச்சு. அப்படியே ஒரு கிச்சன். அப்படியே மேலே போனோன்னா வியூ. அப்படியே ஸ்டெப்ஸில் ஏறி அப்படியே மேலே பெரிய டைனிங் டேபிள், சிட்டிங் ஹாலு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா டைட்டானிக் செட்டப் மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இங்கே சேர் போட்டு உட்காந்து அப்படியே வியூ பார்த்தா வேறு லெவலில் இருக்கும். இந்த வியூலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய போட் வந்து ரன் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து போட் வந்து பார்த்திங்கன்னா 12 o'clock ஸ்டார்ட் ஆகிருக்கு. அண்ட் மறுநாள் வந்து 9 o'clock நம்ம ட்ராப் விட்டுருப்பாங்க. நிறைய பேர் ஏற்றிட்டு இருக்காங்க. அண்ட் 5:30க்கு நம்ம போட் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அப்படியே போட் நகர்ந்துட்டு இருக்குது. பார்க்கும்போதே அழகாக இருக்குது. அலை பாயுது. அப்படி மாதிரி சூப்பராக இருக்குது. அண்ட் வியூலாம் வேறு லெவல். அப்படியே க்ரீனிஷாக இருக்குது. அல்டிமேட்டு. இதோட ஃபுல் வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கேரளா டூரோட வீடியோ போய் பாருங்கள். வச்சா பாய்.